ஹாய் கைஸ், இன்னைக்கு வந்து நம்ம எந்த ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பியூட்டானிக்கல்ஸோட ஹேர் ஷாம்பு அண்ட் ஹேர் கண்டிஷனர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் வந்துட்டு 8 எசென்ஷியல் மினரல்ஸ் அண்ட் பொட்டானிக்கல் எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு. ஸோ அதனால உங்கள் ஹேரை வந்து சூப்பராக ரிப்பேர் பண்ணி சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக வச்சுக்கும். நான் இது எதுக்காக யூஸ் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னா என்னோட ஹேர் வந்து ரொம்ப ஃப்ரீசினஸாகவும் ட்ரைனஸாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபாலும் இருந்துச்சு. ஸோ நான் இது யூஸ் பண்ணி 2 monthsல எனக்கு வந்து ஹேர் ஃபால் கம்மியாச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீசினஸ் அண்ட் ட்ரைனஸ் வந்துட்டு ரொம்ப சூப்பராக ரெடியூஸ் ஆச்சு. இதை நான் எப்படி யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டே நைட்டே வந்துட்டு ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் விட்டுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் இந்த ஷாம்புவெல்லாம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு கண்டிஷனர் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 minutes லீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். ஸோ வந்துட்டு வாஷ் பண்ணும்போதே வந்துட்டு ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப சூப்பராக ஷைனாகவும் இருக்கும். என்னோட ஃபேவரட் ப்ராடக்ட்னே சொல்லுவேன். ஸோ வந்துட்டு யாரெல்லாம் ரொம்ப ஹேர் ஃப்ரீசினஸாக ட்ரைனஸாக இருக்காங்களோ அவங்களுக்குலாம் நீங்கள் வந்து இந்த பியூட்டானிக்கல்ஸ் ஹேர் ஷாம்பு அண்ட் கண்டிஷனர் சஜஸ்ட் பண்ணலாம். இது ரெண்டுமே சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது தான் சூப்பரான ரிசல்ட் வந்து உங்களுக்கு பார்க்க முடியும். தேங்க்யூ.